ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை யூடியூப் சேனல். நான் உங்கள் சத்யன். நீங்கள் பார்த்துக்கிட்டு 90s கிட்ஸ் தின்பண்டம் சேனல். நம்ம சேனல் பிடிச்சிருந்ததுனாக்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. 90s கிட்ஸ் தின்பண்டம் சேனலில் நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய ப்ராடக்ட் பார்த்திங்கனாக்க இந்த ப்ராடக்ட் தான் பார்க்க போகிறோம். 90s கிட்ஸோட ஃபேவரட் ஒன் ஆஃப் த கிளாஸ். இது வந்து பார்த்திங்கனாக்க ஃபன் சன் கிளாஸ் இதோட பேர். உள்ள ஒரு சின்ன சாக்லேட் கொடுத்துருக்காங்க. கிளாஸும் ஓப்பன் பண்ணி கிளாஸ் போட்டு போவோம். கம்பெனி பார்த்திங்கனாக்க சைனா கம்பெனியோடது. இம்போர்ட்டோட ப்ராடக்ட் சைனா. அதே மாதிரி இந்த சாக்லேட்டில் இருக்கிறதுக்கு பார்த்திங்கனாக்கா பேக்கிங் அண்ட் எக்ஸ்பிரி டேட் கொடுத்துருக்காங்க. அந்த சாக்லேட்டோட இன்க்ரீடியன்ட்ஸ் இங்கே கொடுத்துருக்காங்க. சாக்லேட் பார்த்தீங்கன்னாக்கா பப்பையா கேன்டீன். அந்த ப்ராடக்டை ஓப்பன் பண்ணி எப்படி இருக்குன்றதை டேஸ்ட் பண்ணி பார்த்தோம். நல்லா சூப்பராக கலர்ஃபுல்லாக இருக்குது. ரொம்ப சின்னதாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ரியல். ஸோ சாப்பிட்டு டேஸ்ட் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்றதை. நல்ல சும்மல் சூப்பராக இருக்குது. சும்மல் பார்த்தீங்கன்னாக்கா பட்டையை கலந்தது. உள்ள பார்த்தீங்கன்னாக்கா சீஸ் சீடு மாதிரி சின்னதாக இருக்குது. பொரி, சுகர், வாய்க்குள்ள போட்டாக்க உடையுது, பொரியுது. முட்டை பிரியுது உள்ள. சூப்பராக இருக்கு. வெடி. இது பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராபெரி ஃப்ளேவர். வாவ். உள்ள போட்டால் பட்டாசு மாதிரி பறிக்குது. சூப்பராக இருக்குது. நல்லா விளையாடலாம்ல இருக்கு. வேறு லெவலில் இருக்குது. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் உங்களுக்கு கிடைச்சதுனாக்க. இதே மாதிரி 90s கிட்ஸ் தின்பண்டங்களில் புதுசாக ப்ராடக்ட் வாங்கி சாப்பிட்டு டேஸ்ட் பண்ணி எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். நம்ம வீடியோவை பார்த்துக்கிட்டு இருக்கவங்க மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அதே போல் நம்ம சேனலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். நான் உங்கள் சத்யன், 90s கிட்ஸ் தின்பண்டம் சேனல். பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம்.